மச்சானையை விட்டுறணும், என் மாப்பிள்ளைய விட்டுறணும், என்னுடைய உடன்பிறப்புல விட்டுறணும். தயவு செஞ்சு நீங்க போய்க்கோங்க. பாலகிருஷ்ணன் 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 போயா போயா போயா. தென்காசி மாவட்டம் சங்கரன்குளம் அருகே உள்ள கள்ளத்திக்குளம் கிராமத்தில் விசாரணைக்கு சென்ற பாலகிருஷ்ணன் என்ற காவலரை பணி செய்ய விடாமல் தடுத்த குடிமகன் ஒருவர் தொல்லை கொடுக்கும் வீடியோ வெளியாகி வைரலாகி வருகிறது. காவலரை பணி செய்ய விடாமல் ஆபாச வார்த்தைகளால் திட்டி சாக்கடை கழிவுநீரை வாரி இறைத்து ஹெல்மெட்டால் காவலரை தாக்கி மதுபோதை ஆசாமியின் அட்டகாசம் எல்லை மீறியதாக காணப்பட்டது. ஆனால் இது குறித்து அப்பகுதி மக்கள் யாரும் கண்டுகொள்ளாமல் வேடிக்கை பார்க்கின்றனர். வெயில், மழை, பெரும் தொற்று என்று எதற்கும் அஞ்சாமல் பொதுப்பணியில் ஈடுபடும் காவலர்களை இதுபோன்ற மது விரும்பிகள் மல்லுக்கு அழைத்து மாட்டிக்கொள்வது சமீப காலமாக வழக்கமாகி வருகிறது. உம்மால ஏத்திறேன் நான் ஏற்படுறேன். சொன்னா கேட்கும். நீ என்ன செஞ்சுக்க என் மச்சான எதுவுமே செய்யக்கூடாது. எதுனா பண்ணுவானி என் மச்சான எதுவுமே செய்யக்கூடாதுடா. என் மாப்பிள்ளை எதுவுமே செய்யக்கூடாது. என் அண்ணா எதுவுமே செய்யக்கூடாது. போடா ஏய் போடா. என் மச்சான எதுவுமே செய்யக்கூடாதுடா. நீ போடா. ஒண்ணு வெட்டி போட்டுருப்போம். என்னடா செய்வேன்? என்னடா செய்வேன்? தம்பி வீட்டுக்கு கூட்டு அவனை கூட்டு போடா. அவனை கூட்டு போய் போடா.